ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி சூப்பரான ஒரு ஆயுர்வேதிக் கஷாயம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமாங்க. இந்த ஆயுர்வேதிக் கஷாயம் கோல்டு, காஃபு, ஃபீவருக்கு நல்ல ரெமடியாக இருக்குங்க. இப்போ எங்கே பார்த்தாலும் கோல்டு, காஃபு, ஃபீவராக இருக்குது இல்லைங்களா, அதுக்காக இது மாதிரி ஒரு கஷாயம் நம்ம இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. தேவையான பொருள்கள் பார்த்துடலாங்க. இஞ்சி தோலை நீக்கிட்டு ஒரு சின்ன ஸ்லைஸ் இஞ்சி நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. ஒரு துண்டு பட்டை, அதையும் நல்லா பொடியாக நம்ம உடச்சி வச்சுக்கலாம். 1/2 ஸ்பூன் தனியா விதைன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி கொத்தமல்லி விதை தனியா 1/2 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன், 2 ஏலக்காய், 3 லவங்கம், இது சீரகம் 1/2 டீஸ்பூன். இந்த அளவுகள் எல்லாமே 1/2 லிட்டர் தண்ணியில் கஷாயம் வைக்கிறதுக்கான அளவு. நீங்கள் 1 லிட்டர் வேணும்னா இந்த அளவுகளை எல்லாம் நீங்கள் டபுளாக நீங்கள் மாற்றிக்கணும். அதுக்கப்புறமா இது ஓமம் 1/4 டீஸ்பூனுக்கு கம்மியாக எடுத்துக்கணும். நான் இதில் பாதி தான் எடுக்க போகிறேன். உள்ளங்கையில் வச்சு நல்லா தேய்ச்சிட்டு நம்ம இதை கஷாயத்துக்கு போட போகிறோம். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிடலாம். இல்லைன்னா நம்மக்கிட்ட உரலும் சின்ன கல் இருந்துச்சுன்னா அதில் நல்லா பொடியாக நல்லா நம்ம அதை இடிச்சிடணும். நான் இதை மிக்சியில் தாங்க அரைக்க போகிறேன். இது எல்லாத்தையும் நல்லா பவுட்ராக நைஸாக நம்ம மிக்சியில் அரைச்சிடலாம். அரைச்சிட்டு இந்த ஆயுர்வேதிக் கஷாயம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமாங்க. இந்த கஷாயம் நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. கோல்டு, காஃபு, ஃபீவருக்கெல்லாம் ரொம்ப நல்லதுங்க. வாங்க இதை நம்ம சூப்பராக இதை செஞ்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுடலாம். போட்டு மையாக அரைச்சிட்டு வந்துடலாங்க. இப்போ இந்த ஓமமும் நான் எடுத்த அளவில் பாதி அளவு தாங்க எடுத்திருக்கேன். உள்ளங்கையில் போட்டு நல்லா தேய்ச்சிட்டு இப்போ இதில் போட்டு அரைச்சிக்க போகிறேன். இதுக்கு தேவையான அளவு உப்பு எடுத்துக்கலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், கஷாயம் ரெடி பண்ணுறதுக்காக நான் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றி ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. ஸ்டவ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் இருக்குங்க. நல்லா கொதிக்கட்டும். கொதித்ததுக்கப்புறமா நம்ம கஷாயத்துக்கு அரைச்சி வச்சுருக்குறோம் இல்லைங்களா, அதெல்லாம் நம்ம இதில் போட்டு நல்லா கொதிக்க வச்சிடலாம். தேவையான அளவு உப்பும் நம்ம அதிலே போட்டுடலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கிற பொடியை போட்டுடலாம். பாருங்கள், நல்லா கொதிக்குது பாருங்கள். இப்போ தேவையான அளவு உப்பு நம்ம போட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நான் 1/2 லிட்டர் தண்ணி ஊற்றினேன். பாருங்கள் நல்லா வத்தி இருக்கு பாருங்கள். கஷாயம் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதே கொஞ்ச நேரம் நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஆயுர்வேதிக் கஷாயம் ரெடி ஆகிடுச்சான்னு பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லாவே தண்ணி வத்திருச்சு. வத்தினோன்னா சிம்மில் வச்சுட்டேங்க. இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, இந்த ஆயுர்வேதிக் கஷாயம் ரெடி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், கோல்டு, காஃப், ஃபீவர் சரியாகக்கூடிய ஆயுர்வேதிக் கஷாயம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. உங்கள் வீட்டில் யாருக்காவது கோல்டு, காஃப் இருந்தால் இதே மாதிரி நீங்கள் கஷாயம் வச்சு கொடுங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதே மாதிரி நீங்களும் கஷாயம் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்போர்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பர் ரெசிபியோட அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.